ஹாய் விவாஸ், கோல்டு குருவின் அன்பு வணக்கங்கள். இன்று 22 கேரட் தங்கம் 1 கிராம் 4877 ரூபாய். 1 சவரன் 39,016 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் தங்கம் 4841க்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து தங்கத்தின் விலையில் சிறிது மாற்றம் ஏற்பட்டு நேற்று மாலை நிலவரப்படி 1 கிராம் தங்கம் 4850க்கு விற்பனையானது. அதை இன்று காலை தங்கத்தின் விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் கிராம் ஒன்றிற்கு 27 ரூபாய் உயர்ந்துள்ளது. அதாவது ஒரு சவரன் ஒன்றிற்கு 216 ரூபாய் உயர்ந்துள்ளது. 24 கேரட் 1 கிராம் தங்கம் 5344 ரூபாய். 24 கேரட் 10 கிராம் தங்கம் 53,440 ரூபாய். வெள்ளி 1 கிராம் 66 ரூபாய் 80 காசுகள். 1 கிலோ பார் வெள்ளி 66,800 ரூபாய். நேற்று காலையில் 1 கிராம் வெள்ளி 66 ரூபாய் 50 காசுக்கு விற்பனை துவங்கியது. அதைத் தொடர்ந்து வெள்ளியின் விலையில் சிறிது மாற்றம் ஏற்பட்டு நேற்று மாலை நிலவரப்படி 1 கிராம் 66 ரூபாய் 80 காசுக்கு விற்பனையானது. அதை இன்று காலை வெள்ளி விலையுடன் ஒப்பிட்டு பார்த்தால் எவ்வித மாற்றமும் இல்லாமல் அதே விலை நீடிக்கிறது. இன்று 7 மே 2022. அமைதியாய் இருப்பவன் முட்டாள் என்று ஒருபோதும் எண்ணிவிடாதீர்கள். ஏனென்றால் பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி. நன்றி. வாழ்க வளமுடன். டிசைன் ஆஃப் த டே. இன்றைய ஸ்பெஷல் செயின் ரொம்ப அற்புதமாக இருக்குல்ல. அது மட்டும் இல்லைங்க, வித்தியாசமாக இருக்குது. இதை பாருங்களேன், இந்த மேட் ஃபினிஷிங் தான் இந்த செயினுடைய ஹைலைட்டுன்னு கூட சொல்லலாம். இன்னொரு விஷயம், நார்மலாக 22 கேரட்டில் தான் எல்லா ஆபரணமே செய்ய முடியும் அப்படின்னுவோம் இல்லையா. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சில விஷயங்களில் சில விதிவிலக்கு இருக்குது. 24 கேரட்டில் கூட செய்ய முடியும் அப்படின்னு இருக்கேன் பாருங்கள். இது 24 கேரட்டில் செய்யப்பட்ட ஒரு செயின். உங்களுக்கு சுத்தமான தங்கத்தில் எதுவுமே மிக்ஸ் பண்ணாமல், காப்பர் மிக்ஸ் பண்ணாமல் செய்யணும் அப்படின்னா முழுக்க கையால் செய்யப்பட்ட இந்த ஒரு செயின் ரொம்ப அழகாகவும் இருக்கும். நமக்கும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பெருமையாக இருக்கும் இல்லையா. எதுவுமே இல்லாமல் தூய்மையான தங்கத்தில் செய்யக்கூடிய விஷயம்னு அப்படின்னு விரும்பப்படுறவங்க இந்த மாதிரி 24 கேரட் செயினை அணியலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். என்றும் இணைந்திருங்கள் கோல்டு குருவுடன்.